ஹலோ கைஸ், இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னா குத்ரா லேக்ஸில் இருக்கோம், துபாய். இது வந்துட்டு ஒரு கேம்பிங் சைட். இங்கே எல்லாருமே வந்துட்டு வின்டர் சீசனில் வந்துட்டு கேம்ப் பண்ணுவாங்க. பிகாஸ் ஆஃப் டெம்பரேச்சர் ரொம்ப கம்மியாக இருக்கும். அதாவது மிச்ச சம்மர் டைம்ஸில் வந்துட்டு ரொம்ப ஹீட்டாக இருக்கும். ஸோ வந்துட்டு பெருசாக கேம்பிங் யாரும் பண்ண மாட்டாங்க. இது ஒரு டிசம்பர், ஜான், ஃபெப், மார்ச் கூட இல்லை, ஃபெப் எண்ட், மார்ச் ஓகே பிகினிங் வரைக்கும் சொல்லலாம். அந்த டைமில் வந்துட்டு இங்கே நல்லா கேம்பிங் பண்ணுவாங்க. ஸோ துபாயில் நிறைய இடத்துல கேம்பிங் பண்ணுவாங்க. மோஸ்ட்லி இந்த டெசர்ட் ஏரியாஸ், இந்த மாதிரி ஏரியாஸில் நிறைய கேம்பிங் பண்ணுவாங்க. அதில் ஒன் ஆஃப் த மோஸ்ட் பாப்புலர் டெஸ்டினேஷன்ஸ் குத்ரா லேக்ஸ். வாங்க எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஸோ நாங்கள் குத்ராவுக்கு நோக்கி போயிட்டு இருக்கும்போது ரோட் சைடில் வந்து ட்ரக்ஸில் வந்து இந்த மாதிரி வுட்ஸ், கேம்ப் ஃபயர் பண்ணுற வுட்ஸ், அதுக்கப்புறம் சார்கோல் பார்க்குறீங்க. அந்த மூட்டையில் நிறைய சார்கோல்ஸ், அதுக்கப்புறம் அந்த ஸ்ப்ரே, அந்த லிக்விட், அந்த மண்ணெண்ணெய் மாதிரி சம்திங் அந்த லிக்விட் இருந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த ஸ்டாண்ட், அந்த இது நம்ம க்ரில் பண்ணுற ஸ்டாண்ட், இது எல்லாமே இருந்துச்சு. ஸோ ஃப்ரெண்ட்ஸ் சொன்னால் சரி இது நம்ம வாங்கலாம், கண்டிப்பாக நம்மளுக்கு இருக்கிறது பத்தாதுன்னு சொல்லிட்டு அதான் ஸ்டாப் பண்ணி வாங்கிட்டு இருக்கோம். ஸோ நாங்கள் சார்கோல், அதுக்கப்புறம் வந்துட்டு அந்த ஸ்டாண்டு வாங்கியிருக்கோம். வாங்கிட்டு ஆல்மோஸ்ட் ரீச் ஆக போகிறோம். இனி அடுத்து ஒரு ரைட் டர்ன் எடுத்துச்சுன்னா நம்ம அந்த லேக்ஸ்குள்ளே போயிடலாம். ஸோ நம்ம அந்த ப்ராப்பராக அந்த லேக்ஸ்குள்ளே வந்துட்டோம். ரைட் டர்ன் எடுத்து வந்தோடனே நான் ஒரு செகண்ட் சடனாக ஸ்டாப் ஆகிட்டேன். ஏன்னா ப்ராப்பர் ரோடு இருந்துச்சு, சடனாக வந்தோன்னே ஆஃப் ரோட் ஆகிடுச்சு. ரொம்ப ஸ்கேரியாக தான் இருக்குது, பட் ஸ்டில் சேஃப். போலீஸ் பார்த்தோம் நாங்கள். அவங்கெல்லாம் நம்ம பின்னாடி வர்றாங்கப்பா, நம்ம ஃபாலோ பண்ணிட்டு தான் வராங்க. நம்ம தான் அவங்க முன்னாடி போயிட்டு இருக்கோம், நம்ம கிட்ட போயிடுவோம். எப்படி போறாங்கன்னு பார்த்துட்டு அப்புறமா நம்ம கொஞ்சம் அப்படியே ஓரம் கட்டுட்டாப்ப பின்னாடி 4 பேர் வர்றாங்கப்பா. பின்னாடி 2 கார் போய் நம்ம ஒவ்வொரு நம்பர் பிளேட்டுக்கு எல்லா பக்கம். ஆமா, எல்லா பக்கம் இங்க சிக்னல் இருக்கு, அதனால பிரச்சனை இல்லை. வாங்க. என்ன போட்டுருக்காங்க? ஃபயர் இங்க இது பண்ணக்கூடாதுன்னு போட்டுருக்காங்க. அசிஸ்டன்ட் கேமரா. ஸோ இப்போ தான் கார் வந்துட்டு ஒரு இடத்துல பார்க்கிங் கிடச்சிருக்கு, அங்கே பார்க்கிங் பண்ணியிருக்கோம். பட் நிறைய பார்க்கிங் ஆப்ஷன்ஸ், நிறைய பிளேசஸ் இருக்குது. வெளியில் ரொம்ப ரொம்ப வந்து டெம்பரேச்சர் வந்து சிட்டியை விட இங்கே ஒரு அட்லீஸ்ட் ஒரு 3 to 4 டிகிரிஸ் கம்மியாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா சிட்டிலேயே வந்துட்டு இன்றைக்கி மார்னிங் செக் பண்ணும்போது 15 டிகிரிஸ் என்னமோ இருந்துச்சு. என் ஃப்ரெண்ட் சென்ட் பண்ணியிருந்தான். ஸோ அரவுண்ட் இங்கே 3 to 4 டிகிரிஸ்னால் இங்கே 10, 11 அந்த மாதிரி தான் இருக்கும். செக் பண்ணி பார்த்துருவோம் டெம்பரேச்சர் எதுன்ட்டு. இப்போதைக்கு இது பார்க்கிங் ஸ்பேஸ் இன்னும் கிடைக்கல, பட் இங்கே தான் போட்டிருக்கோம். ஏன்னா வந்துட்டு இதுக்கப்புறம் இந்த பார்பிக்யூ, அதுக்கப்புறம் கிரில், இந்த மாதிரி நிறைய ஐட்டம்ஸ் வாங்கியிருக்கோம். அது இங்கே வச்சு கேம்ப் பண்ணி சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். எல்லாருமே அதுக்காக தான் வருவாங்க, குக் பண்ணி சாப்பிட்டுட்டு. ஏன்னா டெம்பரேச்சர் ரொம்ப நல்லாயிருக்கும், வெதர் சூப்பராக இருக்கும். பக்கத்தில் இங்கே வந்துட்டு இட்ஸ் ஃபேமஸ் ஃபார் அ லேக். அதுக்காக தான் என்னோடய ஒய்ஃப், என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் போயிருக்காங்க. இங்கே ஏதாவது வந்து நல்ல ஸ்பேஸ் கிடைக்குமா உட்காந்து நம்ம கேம்பிங் பண்ணுறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. மீன்வைல் உங்களுக்கு அப்படியே இன்ட்ரொடக்ஷன் வீடியோ கொடுத்துடலாம் அப்படின்ட்டு தான் உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கேன். கைஸ் எங்கே போனாங்கன்னே தெரில, அவங்கள சர்ச் பண்ணி தான் போயிட்டுருக்கேன். இங்கே வந்துட்டு அப்படியே டார்க்காக இருக்குது. அங்கே இருக்காங்க, அந்த சைடு இருக்காங்க. என்னடா எதாவது கிடைச்சதா? க்ரௌட் இல்லையாங்க? இங்கேயே பார்க் பண்ணி அங்கே எதுவும் இல்லை. நான் இப்போதான் காரை விட்டு இறங்குறேன். அங்க எதாவது இருக்கா பார்க்கலாம். இருக்கு, நிறைய பேர் இருக்காங்க. ஆளும் அந்த க்ரௌட் இல்ல, பட் ஆனா லைட் நமக்கு வேண்டாம். லைட் வேணுமா? ஆமாம், ரொம்ப டார்க் ஆகிடுச்சே. கைஸ் இப்போது நாங்கள் லைட் எடுத்துகிட்டு வரல. ஸோ பார்த்தீங்கன்னா இப்போது டார்ச் லைட், ஃபோனோட டார்ச் லைட்னால உங்களுக்கு அந்த வெளிச்சம் தெரியுது. இல்லைன்னா இந்த பக்கம் பாருங்கள், ரொம்ப ரொம்ப டார்க்காக இருக்குது. இங்கே எப்படி கேம்பிங் பண்ணுறது பண்ணலாம், ஆனால் ரொம்ப டார்க்காக இருக்கும். பட் அந்த சைடு ஏதோ வந்துட்டு ஒரு கொஞ்சம் பேர், ஒரு ஃபேமிலி கேம்பிங் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த சைடு கொஞ்சம் பெட்டராக இருக்குல்ல? இந்த சைடு கொஞ்சம் நல்லா இருக்கு. இங்க வாங்க.
நான் இன்னும் அந்த சைடு அவங்க எங்கே போனாங்களோ அவங்க நான் இன்னும் பார்க்கல. ஸோ பட் இதை பார்த்துட்டு இங்கே கொஞ்சம் பெட்டராக இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ ஐ திங்க் நம்ம இங்கே தான் ஃபிக்ஸ் பண்ணுவோம் அப்படின்னு நினைக்கிறேன். லெட்ஸ் கோ. நல்லா பார்த்துக்கோங்க, நாங்கள் மேலே கார் ஓட்டிட்டு வந்தேன், என்னை ஹெல்ப் பண்ணிட்டு பிசிறு தட்டிடுச்சுடா. பிசிறு தட்டி அதான் சொல்கிறேன்ல, வெள்ளமாக இருறா, நான் சொல்லிட்டு தான் இது பண்ண வந்தேன். இல்லை இந்த பிசிறு நிறையா இருக்கு, அவ்வளோதானே. கேம்ப்ஃபயர் போடணும். எந்த சைடு? இங்கே போட்டுப்போம். ரொம்ப டார்க்காக இருக்குல்ல, லைட்டுக்கு என்ன பண்ணுறது? இந்த இங்கே இங்கே எக்ஸாக்டாவா? ஓகே, பெரிய டிஃப்ரென்ஸ் இல்லை அங்கே இங்கே. ஓகே ஷூர். இரு வரேன் கைஸ். இங்கே தான் இதுதான் அல் குத்ரா லேக். அது வந்து லேக் அப்படின்னா ஒரு லேக்காக இல்லை, இங்கே பிரிஞ்சிருக்கு. லைக் நிறைய பாட்டாக இருக்குது, குட்டி குட்டியாக இருக்குது. ஸோ நிறைய பேர் கேம்பிங் பண்ணிகிட்ருக்காங்க. இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அங்கே கொஞ்சம் பேர் பண்ணிகிட்ருக்காங்க, இங்கே கொஞ்சம் பேர் கேம்பிங் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ நாங்கள் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிற இடம் இதுதான். இந்த இடத்துல தான் பிளான் பண்ணியிருக்கோம். ஏன்னா லைட் இருக்குது, ஏன்னா நாங்கள் லைட் கொண்டு வரல. பட் நிறைய ஃபேமிலிஸ் அங்கே பார்த்தீங்கன்னா அவங்களோட ஓன் லைட்ஸ் வச்சுருக்காங்க. ஸோ டெம்பரேச்சர் திரும்பவும் சொல்கிறேன், ரொம்ப ரொம்ப கோல்டாக இருக்குது. ரொம்ப சூப்பரான ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம். ப்ரமோஷன்லாம் இல்லைங்க, நான் இன்னும் அவ்வளோ ப்ரமோஷன் அளவுக்குலாம் ஒரு யூடியூபர் ஆகலை. நான் இது என்னன்னு படித்து பார்த்துட்டு இருக்கேன், ஒரு இன்ஃபர்மேஷன் சொல்லலாம்னு. ஃபயர் லைட்டர் லிக்விட் கைஸ். ஸோ இது போட்டுட்டு அந்த கட்டை மேலே லைட்டாக போட்டுட்டு கொட்டை வச்ச உடனே பற்றிருச்சு. கைஸ் கேம்ப்ஃபயர் செட் பண்ணிட்டோம். இப்போ என்னென்னா பேலன்ஸ் வந்துட்டு நான் இந்த க்ரில் செட்டப்லாம் பண்ணணும். அதை பண்ணி கம்ப்ளீட்டாக செட்டப் பண்ணதுக்கப்புறம் குக் ஆகிட்டு இருக்கும்போது நான் திரும்ப உங்களுக்கு வீடியோவில் வரேன். பிகாஸ் ஹெல்ப் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப டார்ச்சர் பண்ணிகிட்டு இருக்காங்க. நான் போயிட்டு அதுக்கப்புறம் வரேன். கொஞ்சமாக ஊற்று, லைட் காமிங்க. அதுலேயுமே கொஞ்சம் ஆயில் ஊற்றினா பிடிக்குமா? இது பத்துது. சக்கியில் சேர் தான் இதுக்கெல்லாம் வேணுங்களா? ஆமாம், தரமாக உட்காந்து. அந்த குப்பை இங்கே குப்பை, அது குப்பை இல்லைம்மா. பின்னாடி பார்த்து நீங்கள் கரெக்டாக அந்த இதுக்கு பக்கத்தில் உட்காந்துட்டு இருக்கீங்க. இந்நாட்டுக்கு அவ்வளோதான் நீ யூடியூபரின். ஆமாம், இது ஒரு ஸ்பீக்கரை தான் வாங்கிட்டு வந்துருக்கலாமா? ஸ்பீக்கர் அது ஃபோனில் இருக்குல்ல, இது பத்தவே மாட்டேங்குது. இது இல்லைம்மா, சார்ஜ் இல்லை. எண்ணெய் ஊற்றுடா. இல்லை யாருக்காவது இது வேணுமா? கொஞ்சம் லைட்டாக அது இந்த லிக்விட் போடுவோம், நாங்கள் ஆப்ஷனே இல்லை. இல்லைடா சார், 10 ராடி கான்ஸ்டண்ட்டாக வைக்கணும். கொஞ்சம் நல்லா இக்னைட் ஆகட்டும்ல, ஆஃப் பண்ணி இரு வரும். அதான் வீசணும் கொஞ்ச நேரத்தில். இப்போ என்னன்னா கோல் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் பத்துது. இரு, நீங்கள் தானே அது போட வேண்டாம். நீங்கள் கைஸ் இந்த பார்பிக்யூ வந்துட்டு செட்டப் பண்ணிட்டு இருக்கோம். பட் ஆனால் பெருசாக ஃபயர் ஆகவே மாட்டேங்குது. அந்த கேஸ் யூஸ் பண்ணி பார்த்தோம், அந்த லிக்விட் யூஸ் பண்ணி பார்த்தோம், எதுவுமே பெருசாக ஒர்க் அவுட் ஆகலை. ரெடி அப்படின்ட்டு சொல்லிட்டான் நம்ம நண்பன். ஸோ டைம் டு ஸ்டார்ட். பார்த்து இந்த செட்டப் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற செட்டப் வந்துட்டு இப்போ வாங்க. என்ன பண்ணணும்? நீங்கள் எனக்கு ஏதாவது சிக்கன் ஏதாச்சும் ஆன் த வே குத்ரா வந்துருக்கும் போது ஸ்கியூஸ் என்ன இருக்கா சைடு நிறைய பேர் இந்த இல்ல ஃபர்ஸ்ட் என்ன தடவை ஏறுவோம் இதெல்லாம் வித்துட்டு வந்துட்டாங்க. ஸோ அங்கே வாங்கினா என்ன இந்தாங்க
நம்ம என்ன தடவை சம்திங் நம்ம ப்ரஷ் வேணும் அதெல்லாம் இல்லை நம்ம டிஷ்யூ கொடுங்க இருக்குன்னு நினைக்கிறேன் பார்க்கவா இல்ல டிஷ்யூ தான் ஆனியன் இருக்கா ஆனியன் ஃபுல்லா கட் பண்ணிட்டீங்களா ஆனியன் இருக்கா கோல் வந்துட்டு நாங்கள் வாங்கினது பத்தலை. ஸோ கோல் வாங்க போகிறோம் நானும் என் ஃப்ரெண்டும். கோல் வாங்கிட்டு கோல் அதுக்கப்புறம் கை வாஷ் பண்ண எதுவுமே கிடையாது. மேபி சானிடைசர் இல்லைன்னா அந்த மாதிரி ஏதாவது சோப் மாதிரி எதாவது வாங்க முடியுமான்னு பார்க்குறோம். தண்ணியும் இல்லை, தண்ணியும் வாங்க போகிறோம். நாங்கள் ஆன் த வேல வரும்போது ஒரு சின்ன ஒரு கம்யூனிட்டி சென்டர் மாதிரி இருந்துச்சு. அங்கே எல்லாமே அந்த சூப்பர் மார்க்கெட்ஸ் அதுக்கப்புறம் நிறையா இருந்துச்சு, லைக் ஹோட்டல்ஸ் ரெஸ்டாரண்ட்ஸ் எல்லாமே இருந்துச்சு. ஸோ அங்கே போயிட்டு நாங்கள் வாங்கிட்டு வர போகிறோம். வேறு என்ன இருக்குது, கோல் வாங்கணும், லைட்டு வாங்கணும். ஏன்னா எங்களுக்கு லைட்டும் இல்லை. இங்கே பார்த்தீங்கன்னா இவங்களாம் நல்லா ப்ராப்பராக லைட் வச்சு பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ லைட்டும் நாங்கள் வாங்க போகிறோம். லெட்ஸ் கோ. இதுதான் அந்த ஜங்ஷன் சொல்லியிருந்தோம். நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, அங்கே இப்போ பர்ச்சேஸ் பண்ண போகிற இடம். பெட்ரோல் பங்க்கும் இருக்குது இங்கே. பட் நாங்கள் இப்போ ஃபஸ்ட் டைம் அந்த கேம்பிங் போகும்போது இந்த ரெஸ்டாரண்ட்டில் தான் வந்து என்ன வாங்கினோம், தண்ணி வாங்க போனோம். ஸோ அதே ரெஸ்டாரண்ட்டுக்கு தான் திரும்ப வந்திருக்கோம். இங்கே எல்லாமே இருந்துச்சு ஆக்சுவலி. ஸோ இங்கே தான் வாங்க போகிறோம். இங்கே எல்லா ஐட்டம்ஸும் வச்சுருக்காங்க. ப்ராப்பரான ஒரு சூப்பர் மார்க்கெட் இருக்குது. இங்கே கேம்பிங் ஐட்டம்ஸ்லாம் இருக்குது. லைக் ஈவன் டென்ட்டு கூட வச்சுருக்காங்க. டென்ட், சேர்ஸ், அந்த கேஸ் லிக்விட், ஃபயர் லைட்டர், ஜெல்லு சொல்லியிருந்தேன் இல்லை, எங்கே இருக்குது? எல்லா ஐட்டம்ஸும் இருக்குது. ஈவன் அந்த மண் இது பண்ணுறதுன்னு நினைக்கிறேன், லைக் அந்த திங்ஸ் கூட வச்சுருக்காங்க. இது நம்ம அங்கே பார்த்தோம்ல, நம்ம வச்சுருந்தோம் இல்லையா, அதே தான் இது. பட் நல்ல குவாலிட்டியில் இருக்குது. நம்ம வாங்கினது ரோட்டில் வாங்கிட்டோம். ஸோ அவ்வளோ ப்ராப்பராக இல்லை. கைஸ், எங்களுக்கு இப்போ தான் கால் வந்துச்சு. அங்கே குக் பண்ணிகிட்ருக்காங்க இல்லையா. ஸோ அது என்ன இருக்குன்னு நீங்கள் பார்த்துருப்பீங்க வீடியோவில். அந்த அலுமினியம் இதில் வச்சு நாங்கள் குக் பண்ணிகிட்டு இருந்தோம் இல்லையா. அதில் வந்து இதுதான் ஃபஸ்ட்டு புதுசாக வாங்கியிருக்கோம். அந்த ரோட் சைட் கடையில் நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, அங்கே தான் வாங்கினோம். ஸோ அது ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு, வாஷ் பண்ணி தான் வச்சோம். பட் அந்த குக் பண்ணதில் என்ன ஆயிருக்கு, அந்த அலுமினியம், அந்த சில்வர், அந்த அலுமினியம் அந்த இதெல்லாம் அந்த சிக்கன் மேலே வந்துட்டு ரொம்ப படிஞ்சிருச்சு, அது போகவே மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அந்த சிக்கன் அப்படியே வேஸ்ட். ஸோ பட் என்னோடய ஃப்ரெண்டு வந்துட்டு அவன் ஆல்ரெடி ஒரு செட்டப் எடுத்துகிட்டு வந்திருந்தான் அப்படி. ஸோ அது ரொம்ப சின்னதாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ ரோட்டில் வரும்போது கொஞ்சம் பெருசாக பார்த்தோன்னு சொல்லி வாங்கினோம். ஸோ திரும்ப இப்போது அந்த ஃப்ரெண்டு எடுத்துகிட்டு வந்ததை வச்சு தான் அவங்க இப்போ குக் பண்ணிகிட்ருக்காங்க. இப்போது ஃபுட்டு ஆர்டர் பண்ணியிருக்கோம். ஆல்ரெடி ரொம்ப லேட் ஆகிடுச்சு. ஒய்ஃப் பசிக்குதுன்னு சொல்லியிருந்தேன் அப்படி. அதனால் இங்கே ஃபுட் ஆர்டர் பண்ணியிருக்கோம் இங்கே ரெஸ்டாரண்ட்டில். பிரியாணி, அதுக்கப்புறம் சின்னதாக பீஃப் கோகோனட் ஃப்ரை. ஜஸ்ட் இப்போ அது குக் ஆகிற வரைக்கும் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு. எப்படியும் இப்போ டைம் ஒரு 9:30 தான் ஆச்சு. ஒரு 11:30 வரைக்கும் நம்ம இங்கே தான் இருப்போம் கேம்பிங் சைட்டில். ஸோ அது குக் ஆகிறக்கும் இங்கே நம்ம சாப்பிட்டு அதுக்கப்புறம் குக் ஆகி அதுக்கப்புறம் சாப்பிட்றதுக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ நோ ப்ராப்ளம். திரும்ப இப்போ ஃபுட்டு வாங்கினோடனே ரிட்டன் நம்ம கேம்பிங் சைட் போகலாம். கைஸ், நாங்கள் திரும்ப வந்துட்டு அந்த கேம்பிங் சைட் ரிட்டர்ன் ஆகிட்ருக்கோம். அங்கே பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஒரு கசல் ஒன்று ஸ்பாட் ஆகிருக்கு. சூப்பர்பான ஒரு சின்ன குட்டி ஓடிடுச்சு உள்ள. செம கியூட். கைஸ், நாங்கள் திரும்ப ரிட்டர்ன் ஆகிட்டோம். இப்போ தான் ரிட்டர்ன் ஆனோம். வந்தோடனே இவங்க ஆல்ரெடி கொஞ்சம் சிக்கன் குக் பண்ணி வச்சுருந்தாங்க. செம டேஸ்ட்டாக இருந்துச்சு. இந்த வெதருக்கு சூப்பராக இருந்துச்சு. மறுபடியும் இப்போ கோல் முடிஞ்சிருச்சு. நாங்கள் போயிருந்த கேப்பில் இவங்க குக் பண்ணிட்டு இருந்தாங்களே, அந்த கோல் ஆல்ரெடி டன். ஸோ எக்ஸ்ட்ரா கோல் வாங்கிட்டு வந்திருக்கோம்ல, அதை வச்சு மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணிகிட்ருக்காங்க. இதை மறுபடியும் ரீஇக்னைட் பண்ணிகிட்ருக்கோம். பட் கைஸ், சிக்கன் சூப்பராக இருந்துச்சு. நார்மல் சிக்கன் தான், பட் இந்த வெதருக்கு, இந்த அட்மாஸ்பியருக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. எல்லாருமே இங்கே நைட் கேம்பிங் பண்ணிகிட்ருக்காங்க. நாங்கள் நைட் கேம்பிங் பிளான்லாம் பண்ணல. நாங்கள் இப்போ கிளம்பிடுவோம். டென்ட்டும் இல்லை, எந்த ஒரு
ஸ்லீப்பிங் மெட்டீரியல்ஸ் எதுவுமே எடுத்துகிட்டு வரல. பட் இங்கே எல்லாருமே ஆல்மோஸ்ட் எல்லாருமே கேம்பிங் பண்ணிகிட்டு இருக்காங்க. நாங்கள் இனியும் வந்துட்டு நெக்ஸ்ட் டைம் என்ன பேசிகிட்டு இருந்தோம் அப்படின்னா, நெக்ஸ்ட் டைம் இந்த ஜெபல் ஜைஸில் வந்துட்டு போய் கேம்பிங் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் இருக்குது. கண்டிப்பாக அந்த வீடியோஸ் கூடிய சீக்கிரத்தில் வரும். யா இப்போ குக்கிங் அகெயின் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். மீன்வேல் நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, பிரியாணி, அதுக்கப்புறம் கொஞ்சம் பீஃப் ஃப்ரை இதெல்லாம் வாங்கியிருக்கோம். அது இப்போது சாப்பிட்டுட்டு குக்கிங் ஸ்டார்ட் பண்ணிடுவோம். ஐ மீன் கிரில் அதை ஸ்டார்ட் பண்ண போகிறோம். மண்ணெண்ணெய் நினைக்கிறேன்டா. ஆமாம், அது அந்த ஸ்மெல் அப்படி தான் இருக்குது. அந்த ஆயிலோட ஸ்மெல்லு மண்ணெண்ணெய் ஸ்மெல்லு தான் வருது. அந்த ஜெல் இப்போ இதுக்கு யூஸ் பண்ண போறியா? ஜெல் வாங்கிட்டு வந்தோம். கேம்ப் ஃபயருக்கு வந்துட்டு நல்லா ஃபயராக இருக்கு. இருக்கு கவரில். ஸோ எங்கள் யாருக்குமே வந்துட்டு கேம்பிங் எப்படி பண்ணுறது, அதுக்கப்புறம் எஸ்பெஷலி அந்த கேம்ப் ஃபயர் எப்படி லைட் பண்ணுறது, க்ரில் எப்படி வந்துட்டு அந்த கோலெல்லாம் எப்படி ஃபயர் பண்ணுறது எதுவுமே எங்களுக்கு தெரியாது. அதில் ஓரளவுக்கு வந்துட்டு இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சவொடனே பிரபா தான் அவன் தான் பண்ணிகிட்டு இருக்கான். பட் நைஸ் எக்ஸ்பீரியன்ஸ் ஆக்சுவலி. சூப்பரான ஒரு அனுபவம். ஃபஸ்ட் டைம் வந்திருக்கோம் இல்லையா, இப்போ எங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சிருச்சு. ஸோ அடுத்து ஜபல் ஜைஸ் போகும்போது எல்லாமே ப்ராப்பராக பிளான் பண்ணி ப்ராப்பராக எக்ஸிக்யூட் பண்ணி போகிற மாதிரி தான் பிளான் பண்ணியிருக்கோம். விச் இஸ் கோயிங் டு பி அ நைட் ஸ்டே. நைட் ஆக ஆக வந்துட்டு அந்த சில்னஸ் ஜாஸ்தி ஆகிட்டே போகுது. ரொம்ப நாங்கள் வந்ததுக்கும் இப்போவும் ரொம்ப கம்பேரிசன் இருக்குது. லைக் ரொம்ப ஜில்லுன்னு இருக்குது இப்போது. டைம் இப்போ அரௌண்ட் நாங்கள் வந்தப்போ 9:30 இருக்கும்னு நினைக்கிறேன். அப்போவே நல்லா இருந்துச்சு. இப்போது டைம் இஸ் அரவுண்ட் 11:30 ஆச்சு. ஸோ இந்நேரத்துக்கு நாங்கள் ஆல்ரெடி திரும்பி போகலாம் தான் பிளான் பண்ணியிருந்தோம். பட் அந்த கோலெல்லாம் முடிஞ்சிருச்சு இல்லையா, அதில் நம்ம திரும்ப சிட்டிக்கு போயிட்டு திரும்பி உள்ளே வர்றதுக்கு ஒரு 1 hour அதுலேயே வேஸ்ட்டாக போயிடுச்சு. ஓவரால் அப்படியே இதுதான் எங்கள் கேம்பிங் சைட். லைட்டு நல்லா ஒர்க் ஆகுதுன்னு நினைக்கிறேன். இப்போது அது எவ்வளோ 30 திர்ஹாம்ஸ் என்னமோ சொன்னாங்க, அந்த சின்ன குட்டி லைட் ஒன்று அதை வாங்கியிருக்கோம். அது வாங்கினதுக்கப்புறம் தான் ப்ராப்பராக லைட்டிங் இருக்குது. இல்லைன்னா ரொம்ப டார்க்காக இருக்குது. இந்த சைட்லாம் பார்த்தீங்கன்னா அங்கே தூரமாக தான் லைட்ஸ் இருக்குது. இந்த பக்கம்லாம் ரொம்ப டார்க்காக இருக்கும். இனியும் அங்கே நீங்கள் பின்னாடி பார்க்குறீங்க இல்லையா, அங்கே எல்லாமே கேம்பிங் சைட்ஸ் தான். ஆக்சுவலி நீங்கள் அந்த ரிஃப்ளெக்ஷன் தெரியுது இல்லையா, அந்த லைட், அது எல்லாமே லேக். டே டைமில் இருந்தோம் அப்படின்னா ப்ராப்பராக இந்த குத்ரா லேக் எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துருக்கலாம். கேம்பிங் செட் பண்ண போகிறோம். கேம்ப் ஃபயர், சாரி, செகண்ட் கேம்ப் ஃபயர். ஆமாம், ஃபஸ்ட்டு வந்துட்டு ஆஃப் பண்ணிட்டோம். இவ்வளோதான் இருக்கா கட்டை? இருங்க அது ஆஃப் பண்றியா? அத ஓகேவா? ஓகேவா தான் இருக்கு. இரு ஓகே. இது ஒன்று வேஸ்ட்டாக இருக்கே, அது ஸ்ட்ரைட் பண்ணி வச்சு டன். இப்போ இது ஏன் அது என்ன? லைட் ட்ரிப் தான் கையில் இருந்துச்சு, காணோம். கீழெல்லாம் ஊத்துறியா என்ன? இல்லைன்னா சென்ட்ரல் தள்ளி இது பண்ணு. இது எரியற மாதிரி தான் இருக்கும், அப்படியே அணைஞ்சிட்டு வரும். ஃபோன் எங்கிட்ட இருக்கு? கைஸ், கேம்ப் ஃபயர் ப்ராப்பராக செட் பண்ணிட்டோம். இங்கே இருந்துச்சு, அதை கொண்டு போய் அங்கே வச்சுருக்கோம். இப்போ மறுபடியும் இப்போ ப்ரான்ஸ் வாங்கியிருக்கோம். அது குக் ஆகிட்டுருக்கு. அது குக் ஆனோடனே சாப்பிட ஆரம்பிச்சிடலாம்.
கோல் நல்லா ஃபயர் ஆயிடுச்சு. ஸோ ப்ராப்பராக வந்துட்டு கிரில் ஆகிட்டு. எது ஃபிஷ் இதில்? இது வந்து ப்ரான்ஸ், இது வந்து ஒன்று சிக்கன், பக்கத்துலே கேம்ப்ஃபயர். பிரியாணி சாப்பிட போகிறோம். சாப்பிட்டு முடிச்சுட்டு மறுபடியும் கண்டினியூ பண்ணலாம். இது அணையிற மாதிரி இருக்கு, என்ன பண்றது? திரும்ப ஜெல்லு போடுறதா? பீஃப் பிரியாணி, பீஃப் கோகோனட் ஃப்ரை சாப்பிட ஸ்டார்ட் பண்ண போகிறோம். டெக்ஸ்டரே சூப்பராக இருக்குது. ஸோ இந்த வெதருக்கு வந்துட்டு நல்லா சூடாகவும் இருக்குது. இப்போவே நாங்கள் ஏன் ஸ்டார்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா, ஏன்னா இது ரொம்ப சில்லுன்னு இருக்கு இல்லையா, அது வந்து கோல்ட் ஆகிடுச்சுன்னா அது ரொம்ப நல்லா இருக்குது. அதனால சூடாக இருக்கும்போதே சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஸ்டார்ட் பண்ணுறோம். Out, lights went down when you feel lost in your shadow. Don't feel alone, don't scream so loud. We are living in this cruel world. Broken but strong, gotta move on. You're not a bakery of life. Equip my soul, find the real gold. I'll fulfill what I started. கைஸ் சாப்பிட்டுட்டோம். நல்லா வந்துட்டு சாங்ஸ் போட்டு செமையாக டான்ஸ், செமையான வைப், சூப்பராக போயிட்டுருக்கு. வேறு என்ன, எல்லோரும் கிளம்பிட்டாங்க. ஆக்சுவலி இங்கே கேம்ப் பண்ணுவாங்கன்னு நினச்சேன், நான் சொல்லியிருந்தேன் இல்லையா. ஸோ யாரும் பெருசாக கேம்ப் பண்ணல. இங்கே மட்டும் ஒரே ஒரு ஃபேமிலி கேம்ப் பண்ணியிருக்காங்க. அது இல்லாமல் இங்கே இப்போ புதுசாக மறுபடியும் வந்து கேம்ப் போட்டிருக்காங்க. பட் அவங்க ஓவர் நைட் ஸ்டே பண்ணுவாங்களா என்னன்னு தெரில. பட் இங்கே முன்னாடி இருந்தவங்க எல்லாருமே கிளம்பியாச்சு. இப்போ நாங்கள் மட்டும்தான் இருக்கோம் இந்த இடத்துல. கைஸ், இங்கே இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் நான் உங்களுக்கு சொல்லணுன்னே நினச்சிட்டு இருந்தேன். நானும் என்னோடய ஃப்ரெண்டு வந்துட்டு அந்த சிட்டிக்கு போயிருந்தோம் இல்லையா, அந்த கோல்லாம் வாங்குறதுக்கு. ஸோ அப்போது என்னோடய ஒய்ஃபும் அவனோட ஒய்ஃபும் இங்கே நாங்கள் தனியாக தான் விட்டுட்டு போனோம். ஸோ நாங்களாம் அதை பற்றி யோசிக்கவே இல்லை. சேஃப்டி அது இது என்ன பண்ணுவாங்க, தனியாக இருக்காங்க, அதுவும் இந்த மாதிரி வந்துட்டு ஒரு கம்ப்ளீட்டான ஒரு ப்ராப்பரான ஒரு லேக், ஒரு டெசர்ட். நீங்களே பார்க்குறீங்க, எந்த ஆளுமே இல்லை பெருசாக. சேஃப்டி பற்றி நாங்கள் யோசிக்க கூட கிடையாது. இதை விட உங்களுக்கு ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் வந்துட்டு துபாய் சேஃப் அப்படின்னு சொல்கிறதுக்கு எனக்கு இதை விட ஒரு பெஸ்ட் டெமான்ஸ்ட்ரேஷன் என்னால் கொடுக்க முடியுமா இல்லையான்னு தெரில. பட் நாங்கள் அதை பற்றி யோசிக்கவும் இல்லை. அவங்க என்ன பண்ணுவாங்க, தனியாக இருப்பாங்களா என்ன ஏதுன்ட்டு. வி நோ தே வில் பி சேஃப். இந்த கண்ட்ரி அந்தளவுக்கான ஒரு சேஃபான ஒரு கண்ட்ரி. ஸோ நாங்கள் 2 பொண்ணுங்களை இந்த இடத்துல தனியாக விட்டுட்டு நாங்கள் சிட்டி விச் இஸ் அவே, நாங்கள் ஒரு போயிட்டு வர்றதுக்கே வந்துட்டு எங்களுக்கு ஒரு 1 hour ஆச்சு. ஸோ அவ்வளோ தூரத்தில் நாங்கள் போயிட்டு வந்தோம். பட் திரும்பி வரோம், எங்களுக்கு எல்லாமே ப்ராப்பராக அந்த இருந்த கோலில் குக் பண்ணி வச்சுருந்தாங்க. தே வர் சேஃப். ஸோ அதை இந்த இடத்துல நான் கண்டிப்பாக சொல்லணும்னு நினைக்கிறேன். ஸோ துபாய் கைஸ், டெய்லி ஈச் அண்ட் எவ்ரி டே, ஈச் அண்ட் எவ்ரி மூமெண்ட் நான் இந்த கண்ட்ரி
எஸ்பெஷலி யூஏஇ, எஸ்பெஷலி துபாய் வந்துட்டு நான் இந்த மாதிரி வந்துட்டு நான் இந்த அளவுக்கு வந்துட்டு நான் சர்ப்ரைஸ் ஆனதே கிடையாது எங்கேயுமே. இந்த அளவுக்கான ஒரு சேஃப்டி, இந்த அளவுக்கான ஒரு ஒரு ஃபீச்சர்ஸ், ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், இந்த அளவுக்கான வந்துட்டு ஒரு டெக்னாலஜி எல்லாமே அட்வான்ஸ்டாக இருக்குது. ப்ளஸ் சேஃப்டி, நான் சொன்ன ஃபஸ்ட் எல்லாமே வந்துட்டு நிறைய கண்ட்ரீஸில் இருக்குது. பட் சேஃப்டி அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா வெரி ஃபியூ கண்ட்ரீஸ், திஸ் இஸ் ஒன் அமங் தம். ஸோ இந்த இடத்த நீங்களே பாருங்களேன். ஸோ எவ்வளோ டார்க்காக இருக்குது. இது எல்லாமே உங்களுக்கு டெசர்ட் தான், ப்ராப்பரான ஒரு டெசர்ட். யாருமே இல்லை இந்த இடத்துல பேசிக்லி. ஸோ நாங்கள் இங்கே தான் அவங்கள விட்டுட்டு போனோம். ஸோ விச் இஸ் குவைட் அன் அமேசிங் திங் நான் ஃபீல் பண்ணுறேன். இங்கே இன்னொரு விஷயம் என்னென்னா, இப்போ இன்னொரு விஷயம் உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இப்போது நம்ம கேம்பிங் போட்ட இடத்துல ஆப்போசிட்டில் வந்துட்டு இங்கே கொஞ்சம் பேர் இருந்தாங்கன்னு சொல்லிட்டு நான் வீடியோவில் காமிச்சேன் இல்லையா? ஸோ அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி கொஞ்சம் பாருங்கள். அவ்வளோ ப்ராப்பராக யூஸ் பண்ணதுக்கப்புறம் எல்லா கார்பேஜ் எல்லாத்தையும் பிக்கப் பண்ணி ப்ராப்பராக வந்துட்டு ஒரு கவரில் போட்டு இங்கே செட்டப் பண்ணி வச்சுட்டு போயிருக்காங்க. ஸோ நாளைக்கு மார்னிங் வந்தோடனே துபாய் முனிசிபாலிட்டியோ வாட் எவர் அவங்க வந்து ப்ராப்பராக எல்லாத்தையும் இதை எடுத்துகிட்டு போயிடுவாங்க. நோ லிட்டர், நாட் ஈவன் அ சிங்கிள் லிட்டர். இங்கே ஒரு 10 to 15 மெம்பர்ஸ் உள்ள ஒரு ஃபேமிலி இருந்தாங்க. அதே மாதிரி தான் நாங்களும் பண்ணிகிட்ருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா எல்லாமே ப்ராப்பராக கவரில் போட்டு ரெடி பண்ணி அங்கே தனியாக பார்த்தீங்கன்னா அங்கே வச்சாச்சு. ஸோ நாங்களும் அதே தான் பண்ண போகிறோம். இங்கே இருக்கிற அத்தனை பேரும் அதை தான் பண்ணுறாங்க. ஸோ திஸ் இஸ் another thing I was so surprised of. ஸோ இது பண்ணாதவங்களும் வந்து என்ன ஆகும் அப்படின்னா, இதை பார்த்துட்டு நம்மளும் அதை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது வருது, விச் இஸ் a செயின் ரியாக்ஷன். அது அப்படியே கண்டினியூ ஆகும் இல்லையா? கைஸ், நாங்கள் இங்கே கேம்போட ஃபஸ்ட்டு வந்தப்போ அரௌண்ட் ஒரு 20-21 டிகிரிஸ் இருந்துச்சு. ஸோ அதுவே கொஞ்சம் சில்லுன்னு தான் இருந்துச்சு. இப்போ எவ்வளோ டெம்பரேச்சர் இருக்குன்னு செக் பண்ணி பார்த்தோம். நீங்களே பாருங்கள், அரௌண்ட் ஒரு 16 இருக்குது. பட் ஃபார் மீ இட் ஃபீல்ஸ் லைக் அரௌண்ட் ஒரு 12-13 இருக்கிற மாதிரி தான் ஃபீல் ஆகுது. When you feel lost in your shadow, don't feel alone, don't scream so loud. We are living in this cruel world, broken but strong, gotta move on. You're not a bakery of life, equip my soul, find the real gold, I'll fulfill what I started. கைஸ், இந்த லேக் இருக்கு இல்லையா, அதுக்கு பக்கத்தில் தான் போயிட்டுருக்கேன். ஸோ ரொம்ப சில்லுன்னு இருக்கு இல்லையா, அந்த லேக்கில் இருக்கிற தண்ணியும் அதே சில்னஸில் இருக்கா, அது எவ்வளோ சில்லுன்னு இருக்குது அப்படின்னு பார்க்கலாம் அப்படின்னு போனால் ரொம்ப டேஞ்சர் தான். இதுதான் போகணும். ஏதாவது வலிக்கு உள்ளே விழுந்துட்டேன்னு வைங்களேன், அது எவ்வளோ ஆழம்னு பொறுத்தல. நைட்டு வேற ஆச்சு. ஸோ இட்ஸ் ரிஸ்கி. டச் பண்ணலான்னு வந்தேன், எவ்வளோ சில்லுன்னு இருக்குது அப்படின்னு டெஸ்ட் பண்ணலான்னு. பட் வேண்டாம், சேஃப்டி ஃபர்ஸ்ட். இங்கே ஒரு பாத் அப்படியே போகுது. அதுக்கப்புறம் அங்கே அந்த லைட்ஸ் தெரியுது இல்லையா, அங்கே ஏதோ லைட்ஸ் இருக்கா. நாங்கள் ஆள் யாருமே இல்லை, அது சும்மா இங்கே கேம்பிங் சைட் இருக்கிறனால அந்த லைட்ஸ்லாம் போட்டிருக்காங்களா என்னன்னு தெரியல. இந்த பக்கமும் ஒரு ரூட் அப்படியே போகுது. ஓகே கைஸ், கிளம்பிட்டோம். அவ்வளோதான். கேம்பிங் அந்த சைட் எல்லாமே கிளியர் பண்ணியாச்சு. கம்ப்ளீட்டாக அங்கே இருக்கிற இடம் எல்லாமே சரி பண்ணி கேம்ப் ஃபயர்லாம் கம்ப்ளீட்டாக ஆஃப் பண்ணிவிட்டு கிளம்பிட்டோம். ஏன்னா குளிர் தாங்க முடியல. ஸோ நாங்கள் கிளம்பிட்டோம். மறுபடியும் அடுத்த ஒரு சூப்பரான ஒரு வீடியோவில் நம்ம பார்ப்போம். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் சூப்பரான ஒரு துபாய் வீடியோஸ் கண்டிப்பாக நம்ம இந்த சேனலில் பார்க்க போகிறோம். See you guys. Fire went out, lights went